இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற ஒரு விடயம் என்னென்னு கேட்டால் இந்த கியூப் எப்படி சால்வ் பண்ணுற இதே மாதிரின்ற விடயம் தான். ஏன் நாங்கள் இதை செஞ்சு காட்ட போகிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கள் சேனலோட ஒரே ஒரு பெரிய நோக்கம் என்னென்னு கேட்டால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களுடைய ஒரு நடத்தையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் என்றது தான். இப்போ அந்த வகையில் வந்து இந்த மனவளர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு, ஓய்வு நேரங்களை பயனுள்ளதாக மாற்றுறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, அதே நேரத்தில் ஒரு குழப்பமான ஒரு விடயத்தை தீர்க்கிறதுக்கு இந்த கியூப் பல வகைகளை உதவுறதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதனால் இந்த கியூப் எப்படி சால்வ் பண்ணலாம் இதே போலன்ற விடயத்தை தான் நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறோம். இதுக்கு இந்த முறைப்படி நீங்கள் சரியாக நடந்தீங்கன்னு சொன்னால் இந்த கியூப்பை முற்றுமுழுதாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ இதில் வந்து முதலாவது சில வேலை திட்டங்கள் இருக்குது. இப்போ அதுக்கு முதல்ல என்னென்னு கேட்டால் நீங்கள் வேறு வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அது உங்களை குழப்புற மாதிரி இருந்திருக்கலாம். இதில் முற்றுமுழுதாக உங்களுக்கு செஞ்சும் காட்ட போகிறோம். அதே நேரத்தில் ஈஸியான முறையாகவும் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய சில விடயங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டால் இதில் நாங்கள் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல போகிறோம் என்று கேட்டால் இல்லை சில விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய கொண்டு என்னென்னு கேட்டால் ஒரு வர்ணத்துக்கு எதிர்வர்ணம் இந்த கியூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே ரெட் இருக்கா, ஆகவே இந்த இதுக்குரிய கலர் வந்தாங்களோ ஒரேஞ்ச் இருக்கும். அதே போல் மஞ்சள் இருந்தால் மஞ்சளுக்கு எதிராக வந்தாங்கால வெள்ளை நிறம் இருக்கும். அதே போல் பச்சை என்று சொன்னால் பச்சைக்கு எதிராக வந்து நீல நிறம் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதே போல் இதில் இன்னொரு விடயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவும் இது வந்து ரெண்டு, அதாவது நடுவில் வர வர்ணங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்களை கொண்டதாகவே இருப்பார். இப்போ உதாரணமாக இதில் பச்சையும் வெள்ளையும் இருக்கிற மாதிரி, இதில் சிவப்பும் பச்சையும் இருக்கிறது போல், இதில் சிவப்பும் நீலவும் இருக்கிறது போல், இதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் இந்த நடுவர்ணங்கள் எப்பவும் வந்து மாறாது. இப்போ உதாரணமாக இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்கும், அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை, அதே போல் இந்த மஞ்சளாக இருக்கலாம் அல்லது ஒரேஞ்சாக. இதில் எந்த மாற்றமும் வர, இது எப்போவுமே வந்து அசையாமல் அதே இடத்துல இருக்கிறார்களாக தான் இருப்பாங்க. அதே போல் இந்த மூளை வர்ணங்களை பார்த்தீங்கன்னா 3 நிறங்களோடு அவங்க இணைஞ்சிருப்பாங்க. உதாரணமாக வந்து இதை பாருங்கள், நீலம், பச்சை, சிவப்பு, வெள்ளை. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீலம், சிவப்பு, மஞ்சள் என்ற வர்ணங்களோடு இதே மாதிரி 3 வர்ணங்களோடு இருப்பாங்க. சரி, இப்போ நம்ம இந்த கியூப்பை நல்லா குழப்பி எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்கொண்டுட்டு பிறகு ஒரு விஷயம் நம்ம இதில் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விடயம் என்னென்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு மாற்று மெதட் தெரியணும். இப்போ உதாரணமாக இப்போ இந்த கியூப்பை படியை வச்சுக்கொண்டால் இப்போ வலது கை இடது கை ரெண்டு பக்கம் நமக்கு ஒரு உதவியாக இருக்குது. இப்போ வலது கையால் சுற்றக்குள்ள இப்போ பாருங்கள், மேலே சுற்றினதை கீழே, சைடில் சுற்றினா அதே இடத்துக்கு பாருங்கள், மேலே சுற்றினது கீழே, பிறகு சைடில் சுற்றினா அதே சைட்டுக்கு வருது. மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில். இது உங்களுக்கு மறக்கக்கூடாது. அதே போல் இடது கையால்னு சொன்னால் பாருங்கள், மேலே இடது கையால் சைடில், அப்புறம் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில்ன்ற இந்த வசனம் உங்களுக்கு எப்போவும் மறக்கக்கூடாது. இதை வச்சுக்கொண்டு தான், இந்த 2 சுற்றுறதை வச்சுக்கொண்டு தான் இதை ஃபுல்லாகவே முடிக்க போகிறோம். இப்போ சரி, ஃபுல்லாக நம்ம குழப்பி எடுத்துக்கொள்வோம். இதை ஃபுல்லாக குழப்பினதுக்கு பிறகு இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரு விடயம் என்று கேட்டால் முதலாவது நம்ம ஏதாச்சும் ஒரு வர்ணத்தை மாற்றணும். அதுக்கு இப்போ நம்ம வெள்ளையை மாற்றணும்னு சொன்னால் வெள்ளைக்கு எதிர்வர்ணம் மஞ்சள்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆக இந்த மஞ்சளை வளைச்சி நம்ம வெள்ளை எடுக்கணும். இங்கே ஒரு வெள்ளை, இங்கே ஒரு வெள்ளை, இங்கே ஒரு வெள்ளை, இங்கே ஒரு இதெல்லாம் தேவையில்லை. இந்த மூளைகள் வேணாம். இது இப்போ இதுக்கு எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இதற்கு வெள்ளை எடுக்கணும்னா இந்த வெள்ளையை இங்கே கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஓகே, இந்த வெள்ளையரை இங்கே அதை ஈஸியாக அப்படி கிறுக்கி விட்டாலே இங்கே வெள்ளை வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வெள்ளையே இந்த ஒரு வெள்ளை இருக்கார், இவர் என்ன செய்கிறோம், ஒரு டேர்ன் பண்ணணும்னு சொன்னால் இதுக்கு ஒரு வெள்ளை வந்துடும். பிறகு பார்த்தால் இதுக்கு ஒரு வெள்ளை வேணும், அந்த வெள்ளை இங்கே இருந்தால் அதையே நம்ம ஒரு டேர்ன் பண்ணி விட்டோம்னா இங்கே வந்துடும். இப்போ நமக்கு தேவை இதுக்கு ஒரு வெள்ளை, அது இந்த இருக்கிறதால நம்ம ஈஸியாக அப்படி கொண்டு வரோம். சம்டைம் அது இங்கே இருக்கும் என்று சொன்னால் இங்கே இருந்தால் அதை இங்கே கொண்டு வர்றது உங்களுக்கு கஷ்டம் என்று யோசிக்கக்கூடாது. அதை ஒரே ஒரு இதுன்னு கேட்டால் இப்போ இந்த மாதிரி அவர் எடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்போ இதை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தோம் என்று சொன்னால் இங்கே வெள்ளை வந்துடும். சரியா? சம்டைம்ஸ் சிலருக்கு இது எப்படி ஒரு குழப்பமாக இருக்கும் என்று சொன்னால் இப்படி இருக்கும், இங்கே இருக்கும் அந்த வெள்ளை, இந்த வெள்ளையை இங்கே கொண்டு வர்றது இப்படி என்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்டா நீங்கள் இந்த மாதிரி சுற்றினீங்கன்னா அடுத்த இது மாறிடும். அப்படியெல்லாம் சுற்றாமல் இப்போ இந்த வெள்ளையை இங்கே கொண்டு வேண்டாம். முதலாவது நீங்கள் இதை ஒரு டேர்ன் பண்ணுங்க. சரியா? அதாவது பாருங்கள், இங்கே இருக்கிறால இந்த இவரை இடத்துக்கு முதல் எடுக்கிறதுக்கு இப்படி மாற்றிக்கிட்டு அதுக்கு பிறகு இதை இந்த மாதிரி மாற்றினா இங்கே வந்துடும். இங்கே வந்த இயல்பா இந்த வெள்ளை இங்கே எடுத்துருவோம்.
எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த செய்ய வேண்டிய வேலைன்னா இந்த வெள்ளைகளை எதிர்ப்பக்கம், அதாவது வெள்ளையிட பக்கம் கொண்டு போகணும். அதுக்கு முதலாவது வேலை இந்த ஜோடிகள் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்க்குறது. அதாவது நம்ம இது வெள்ளையும் பச்சை, அப்போ பச்சைக்கு ஜோடி இங்கே பச்சை இருக்கணும், அப்படி இருக்கா இல்லைன்னு சொன்னால் அந்த பச்சைக்கு அவரை கொண்டு போகணும். இப்போ பாருங்க, வெள்ளைக்கு வெள்ளை பச்சை பச்சை இப்படி ஜோடியானதுக்கு பிறகு அவரைத்தான் கீழே அப்படியே ஒரு டேர்ன் கொண்டு போனோம்டா வெள்ளைக்கு அவர் எடுத்துட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா இது சிவப்பு, இது வெள்ளை, இது சிவப்பு, இங்கேயும் சிவப்பு இருக்குது. அப்படி இருக்குந்தா ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதை பாருங்கள் 1 2 கொண்டு போனோம்டா இதுக்கு வந்துடும். அதே போல் இதை பாருங்கள், இப்போ வெள்ளை இருக்குது ஆனால் இங்கே ஒரேஞ்ச் இருக்குது. அப்போ ஒரேஞ்சு கேட்டால் எங்கே இருக்கான்னு பார்த்தா பக்கத்துலேயே இருந்துட்டார். அப்போ அவரை என்ன செய்யணும், அப்படியே இந்த 2 இருந்தால் போதும், இது இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது 2 இருந்தால் போதும். அவரை அப்படியே டேர்ன் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டோம். அப்போ இன்னும் ஒரு வெள்ளை இருக்குது, இவர் நீலம். ஆகவே நீளத்துக்கு முதல் அவரை கொண்டு போகணும். நான் கொண்டு வந்ததுக்கு பிறகு அவரையும் கறக்கி வெள்ளை கொண்டு போனோம்னா இப்போ 2வது வேலையாக இந்த வெள்ளை க்ரோஸாக மாறும். இது அடுத்த முறை. இப்போ க்ரோஸ் எடுத்ததுக்கு பிறகு இந்த வெள்ளையை இந்த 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 4 மூலைக்கும் வெள்ளைகளை வர வைக்கணும். அதுக்கு நம்ம எல்லா வெள்ளையும் அதுக்கு கொண்டு வராமல் வடிவாக யோசிக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விடயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படி என்று சொன்னால் இப்போ இதை நல்லா பாருங்கள். இப்போ பார்க்கக்குள்ள இதுக்கு ஒரு வெள்ளை வேணும். வெள்ளை வேணுமெண்டா வெள்ளையும் இதுதானே அதில் உண்மையான கலர் என்று சொல்லியிருந்தோம். சிவப்பும் பச்சையும் சேர்ந்த வெள்ளை தான் இங்கே வரணும். சிவப்பும் பச்சையும் சேர்ந்த வெள்ளை, வேறொரு வெள்ளையும் இருக்கக்கூடாது. இப்போ இங்கே தானே தேவை. ஸோ அதுக்கேற்ற நேர் இடத்துல இங்கே வச்சு தான் செய்யணும். இப்போ இந்த இடத்துக்கு இந்த வெள்ளையும் சிவப்பும் பச்சையும் சேர்ந்த ஒரு ஆளை தேடுறோம். அவர் தேடக்குள்ள இந்த இருக்கிறார். ஆனால் இந்த இருக்கிறாரு நமக்கு தேவைங்க இங்கே தேவைட்டு அதுக்கு நேரில் எப்போவும் இந்த வெள்ளை கீழேயே இருக்கணும், அதை மறந்துடக்கூடாது. வெள்ளை அப்படியே கீழே இருக்க நமக்கு தேவையான ஆள் யார், இவர். அப்போ அவரை மெதுவாக கிறுக்கி இந்த இடத்துக்கு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு பிறகு இப்போ பாருங்கள், சிவப்பு பச்சை வெள்ளை, சிவப்பு பச்சை வெள்ளை இந்த இடத்துக்கு பொருத்தமான ஆள். உடனே நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் இவரை நம்ம மேலே கீழே சைடில் பார்த்தோம் தானே, அந்த இது இங்கே வரும் வரைக்கும் செய்யணும். இப்போ தான் நம்ம பாருங்கள் எத்தனை நம்பரை போகிறோம், மேலே சைடில் கீழே அந்த ஒரு வட்டம் ஃபுல்லாக முடியும் சைட்டில். இப்போ ஒரு ரவுண்ட் முடிஞ்சு. இப்போ பார்த்தா அதே ஒரு ரவுண்ட்லேயே வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு. ஸோ இதுக்கு பிறகு செய்ய தேவையில்லை. பிறகு யோசிக்கிறோம். இப்போ பிறகு பார்க்கும் இந்த இடத்த பார்க்கணும். நமக்கு ஏதோ இந்த மூலையே பாருங்கள். நம்ம இந்த இடத்த பார்க்கக்குள்ள இதுக்கு பச்சையும் ஒரேஞ்சும் சேர்ந்த வெள்ளை வேணும். பச்சையும் ஒரேஞ்சும் சேர்ந்த வெள்ளை இப்போ கீழே பார்த்த மாதிரி வச்சு கணக்கு பார்க்கணும். பச்சையும் ஒரேஞ்சும் சேர்ந்த வெள்ளை வேணும். பச்சையும் ஒரேஞ்சும் சேர்ந்த வெள்ளை பார்த்தால் இந்த இருக்குது. ஆனால் நமக்கு தேவை இங்கேன்ட்டு அதுக்கு நேர் தூணுக்கு அதை கொண்டு வரணும். இப்படி பாருங்கள், என்ன கொண்டு வந்ததுக்கு பிறகு பாருங்கள் இவர் இந்த இடத்துக்கு உரியாள். அப்போ உடனே என்ன செய்யணும், அதே மேலே கீழே செய்ய போகிறோம். மேலே சைடில் கீழே சைட்டில் வந்துட்டு பார்த்தா வரலை, குழம்பிக்கிட. திரும்ப அதே இது சொல்லும், மேலே சைடில் கீழே சைட்டில் வந்துட்டு பார்த்தா வரல. திரும்பவும் சொல்லும், மேலே சைடில் கீழே சைட்டில். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வந்துட்டு. அப்போது அதே போல் இந்த இடத்த பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக இவரை பார்த்தோம்னு சொன்னாலும் இவருக்கு நீலமும் சிவப்பும் சேர்ந்த வெள்ளை வேணும். நீலமும் சிவப்பும் சேர்ந்த வெள்ளை. உடனே நீலமும் சிவப்பும் சேர்ந்த வெள்ளை எங்கே இருக்குன்னு பார்த்தால் இந்த இருக்கிற அவர் அப்படியே சுற்றி நம்ம இஷ்டம் போல் எடுத்துட்டு பாருங்கள், வெள்ளையை கீழே வச்சாச்சு. மேலே சைடில் கீழே சைட்டில் ஒரு வட்டம் அப்படியே 4 ரவுண்டும் வரணும். இப்போ பார்த்தா இதுவும் வந்துட்டு. ஸோ இறுதியாக இருக்கிறாள் இவருக்கு தேவையான ஒரேஞ்சும் நீளமும் சேர்ந்த வெள்ளை, ஒரேஞ்சும் நீளமும் சேர்ந்த வெள்ளை இந்த இருக்கு. அப்போ அவரை அந்த இடத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இங்கே தான் இறக்க போகிறோம். இறக்குறேன்டா என்ன, மேலே சைட்டில் கீழே சைட்டில் வந்துட்டு பார்த்தா வரல. மேலே சைட்டில் கீழே சைட்டில் வந்துட்டு பார்த்தா இப்போவும் வரல. திரும்ப மேலே சைட்டில் கீழே சைட்டில் இப்போவும் வரல. அப்போ மேலே சைடில் கீழே சைட்டில் இன்னும் வரல. அப்புறம் மேலே சைடில் கீழே சைட்டில். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இது வெள்ளையும் சரியாயிட்டு இந்த பச்சைக்குரிய கீழ் துண்டாக இருக்கலாம், ஓரேஞ்ச் இந்த கீழ் லைன் ஃபுல்லாக நமக்கு செட்டில் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துண்டு ரெடி. இப்போ அடுத்ததாக 2வது இந்த லைனை செய்யணும். அதாவது வெள்ளையை கீழே வச்சு எப்போவும் செய்யுங்க. அது 2வதாக இருக்கிற இந்த லைனை நம்ம செய்யணும். செய்கிறதுக்கு முதலாவது என்ன கேட்டால் இந்த இதுக்கு என்ன நம்ம இதை சரி பண்ணிக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், இந்த நடுதானே நமக்கு முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு இப்போ உதாரணமாக ஏதோ ஒன்றை பார்ப்போமே. உதாரணமாக நம்ம இந்த இடத்துக்கு வர வேண்டிய யாருன்னு பார்த்தா ஒரேஞ்சும் நீளமும் சேர்ந்து ஒரு 2 கலரை கொண்டு ஒரு துண்டு. ஒரேஞ்சும் நீளமும் கொண்டு ஆளுங்கன்னு பார்த்தா இந்த இருக்கார். அப்போ ஒரேஞ்சும் நீளம் அந்த ஒரேஞ்சுக்கு ஏற்றால கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த துண்டு தான் இங்கே வரப்போகுது. வெள்ளை கீழே இருக்கு, நல்லா பாருங்கள்.
அப்படியே வச்சுருக்கக்குள்ள இந்த துண்டரு இங்கே வரணும். ஆகவே இவர் என்ன செய்யணும், முதலாவது அதுக்கு நேர் செட்டுக்கு கொண்டு வர இந்த செட்டுக்கு கொண்டு வந்துட்டு இப்போ என்ன, இவர் இங்கே போக போகிறாரு, அதாவது வலது கை பக்கம் போக போகிறாரு. வலது கை பக்கம் போகிறார், இந்த வலது கையாலேயே மேலே ஒரு துண்டுப்படி செஞ்சுட்டு பாருங்கள், செஞ்சுட்டு உடனே மேலே சைடில் கீழே சைடில். இப்போ வலது கையால் பக்கம் தானே போவோம், வலது கையாலேயே இதை ஒரு இப்படி கிறுக்கிட்டு கிறுக்கக்குள்ள இன்னொரு இயல்பு தெரியும், இந்த வெள்ளை நம்மளோட பக்கம் இருக்கிறோமா இடது கை பக்கம் வரும். இப்போ அதே இது பாருங்கள், மேலே சைடில் கீழே சைடில். இப்போ பாருங்கள் இந்த துண்டு நமக்கு ரெடி. அடுத்ததான் நம்ம இதாண்டு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உதாரணமாக இந்த துண்டை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு தேவையானது, இப்போ இதை பார்ப்போம், இந்த பக்கம் இடது பக்கம் பாரு ஒன்று உதாரணமாக பார்த்தோம் என்றால், இப்போ இதுக்கு தேவை நீலமும் சிவப்பும் சேர்ந்துறால் இங்கே வரணும். வெள்ளைப்பவும் கீழே இருக்கணும், அதை மறந்துடக்கூடாது. நீலமும் சிவப்பும் சேர்ந்துறால், நீலமும் சிவப்பும் சேர்ந்துறால் இந்த இருக்கிற அவரை முதல் இங்கே கொண்டு வருவோம். இப்போ பாருங்கள் இதுக்கு நேர இப்போ இவர் எங்கே போகிறாருன்னு பாருங்கள், இடது கை பக்கம். அப்போ இடது கை பக்கம்னா என்ன, இடது கையால் இதோ ஒரு சுத்து. அதுக்கு பிறகு இடது கையாலே ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம், மேலே சைடில் கீழே சைட்டில். இப்போ இடது கை பக்கம் கொண்டு வரால இடது கையால் அவரை கிறுக்கணும். இப்படி ஒரு கிறுக்கிட்டு மேலே சைட்டில் கீழே சைட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துண்டை நம்ம எடுத்துட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா இப்போது இந்த துண்டு நமக்கு வந்துட்டு. இப்போ நமக்கு தேவை இதில் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று வாரமாக இருக்கும். இப்போ உதாரணமாக இந்த துண்டு நமக்கு செய்ய கிடக்கு பார்த்தால், இப்போது இவர் தான் இங்கே வரணும். அப்போ முதலாவது நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்படி ஒரு ஏற்கனவே நமக்கு ஈஸியாக மேலே இருந்தாலும் ஈஸி. இப்போ இதை பார்த்தா இவர் இங்கே வரணும், இவர் இங்கே வரணும். ஸோ இதுக்கு என்ன செய்யறேன்டா, ஒன்று இவரை மேலே கொண்டு போகிறேன்டா, இவர் இங்கே வர மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதாவது இவர் இங்கே போகிற மாதிரி கற்பனை பண்ணால், இவர் இங்கே வரணும்டா என்ன செய்யணும், ஏற்கனவே சொன்னோம், இவர் இங்கே வந்தால் இவர் டைரெக்டாக மேலே போவார். மேலே எடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் தான் இது. அப்போ உடனே என்ன செய்யணும்னு கேட்டால், இவர் மேலே போகிறோமா, இவர் இதுக்குள்ளே வரமா. இப்போ இவர் வலது பக்கம் வர போகிறோமா நினச்சிட்டு வலது கையால் ஒரு சுற்று, மேலே சைட்டில் கீழே சைட்டில். வலது பக்கம் தானே வரப்போ வலது கையில் ஒரு சுற்றுது, மேலே சைட்டில் கீழே சைட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் மேலே வந்துட்டு இருந்தால், ஸோ இவர் எதுக்குரிய ஆள்னு பார்த்தா இதுக்குரிய ஆள். அப்போ இதுக்குரிய ஆள்னு பார்த்தா இவர் இங்கே போக வேண்டிய ஆள். அப்போ இங்கே இருந்தவர் நமக்கு இதுக்கு என்ன துண்டு வேணும், சிவப்பும் பச்சையும், வெள்ளைப்பவும் கீழே இருக்கிறது மறந்துடக்கூடாது, சிவப்பும் பச்சையும் சேர்ந்த துண்டு இதுக்குள்ளே வரணும். அது எங்கே இருக்குன்னு பார்த்தா இந்த இருக்குது. ஸோ அவரை கொண்டு ஃபஸ்ட்டு இங்கே எடுத்ததுக்கு பிறகு இவர் இடது கை பக்கம் வர வேண்டியால். அப்போ இடது கையால் அப்படி ஒரு சுற்றிட்டு மேலே சைட்டில் கீழே சைட்டில். இப்போ இடது கை பக்கம் பாரால இடது கையால் இவரை டேர்ன் பண்ணிவிட்டு மேலே சைடில் கீழே சைடில். இப்போ பார்த்தா இந்த துண்டும் கிளியர். இப்போ நமக்கு தேவை இதுக்குள்ளே வர வேண்டியால் யாருன்னு பார்த்தா பச்சையும் ஒரேங்ஸும் சேர்ந்தது. பச்சையும் ஒரேங்ஸும் சேர்ந்த அலங்கருங்கன்னு பார்த்தா இந்த இருக்கு. அப்போ அவரை முதல் ஒரேங்ஸ் தான் கீழே இருக்குது, இதில் வச்சு செய்யலை. அதே பச்சை இருக்குது தானே செய்யலை. இந்த ஒரேங்ஸ் லைனு கொண்டு வந்துட்டு இப்போ பார்த்தா இவர் இங்கே போகணும் இடது கை பக்கம். அப்போ இடது கை பக்கம் இடது கையால் வேலை நடக்கணும், வலது கை பக்கம்னா வலது கையால் வேலை நடக்கணுன்றது தெரியும். அப்போ இடது கை பக்கம் வரணும். ஸோ உடனே என்ன செய்கிறோம், எல்லாம் பாருங்கள், இடது கையால் ஒரு சுற்றிட்டு மேலே சைடில் கீழே சைட்டில். அப்புறம் இடது கையால் ஒரு திருப்பி விட்டு மேலே சைடில் கீழே சைட்டில். இப்போ பாருங்கள் அதே மேலே கீழே சைட்டில் செஞ்சு கீழ் துண்டு முடிஞ்சுது, இந்த பச்சை முடிஞ்சுது, இந்த ஒரேங்ஸ் முடிஞ்சுது, இந்த நீலம் முடிஞ்சு, இந்த சூப். இப்போ நமக்கு இந்த துண்டு மட்டும் வேணும். இதுக்கும் அதே மேலே கீழே வச்சுக்கொண்டு தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள் அடுத்தது இப்படி வந்தால் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், மஞ்சளை குரோஸாக மாற்றுறது. மஞ்சளை குரோஸாக மாற்றணுமெண்டா நமக்கு இயல்பாகவே ஒன்று தெரியணும் என்னென்றால் இந்த மாதிரி, அதாவது ஒரு எல் நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இல்லையா இப்படி இருக்கக்குள்ள நம்ம அதை கிறுக்கி இந்த மாதிரி எடுக்க பாருங்கள். இப்போ என்ன பார்த்த மாதிரி ஒரு எல் தலகுலாக இருக்கணும். இதை வச்சுக்கொண்டு தான் சரி. இப்படி எல் தலகுலாக வந்தால் இது அந்த எல்லோட சேர்த்து பாருங்கள் முன்துண்டு அப்படியே வலது கையால் ஒரு கிறுக்குறோம். நல்லா பாருங்கள், இப்படி இருக்கிறத அப்படியே இந்த ரெண்டையும் சேர்த்து வலது பக்கம் ஒரு கிறுக்கிட்டு அதே மேலே சைட்டில் கீழே சைட்டில் அங்கே ரெண்டையும் கிறுக்கணும் தானே, அவரை இப்படி ஏற்கனவே இருக்கிறனால நேராக்கி விடுறோம். இப்போ பாருங்கள் க்ரோஸ் வந்துட்டு விளங்கிட்டா. இதில் உங்களுக்கு ஒன்று தெரியுது இந்த விஷயம். அப்படி இல்லை, உதாரணமாக சில நேரம் பாருங்கள், ஓகே ஏற்கனவே ஒரு விடையை நம்ம பார்த்தோம், இந்த எல் நம்மளை நோக்கி மாறி இருக்கணும். அதாவது இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எல் மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த 3 துண்டும் தான் அது இப்படி வந்தால் பிள்ளை, இந்த மாதிரி மாறி இருந்தால் தான் இது ரெண்டையும் சேர்த்து செய்கிறேன்னு பார்த்தோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இப்படி தான் நம்ம இதை டேர்ன் பண்ணி பார்த்தோம். அப்படி ஒரு எல் வரல. அப்படி எல் வரலண்டா முதலாவது எல் வர வைக்கணும். இப்படி ஒரு எல், அதுக்கு இந்த முன்துண்டை மட்டும் ஒரு அப்படி வலது பக்கம் கிறுக்கிட்டு மேலே சைடில் கீழே சைட்டில் செஞ்சுட்டு
இந்த மாதிரி நம்ம கிறுக்கி விட்டாலே இயல்பாக நமக்கு ப்ளஸ் வந்துடும். அப்படி வராமல் சில டைம் அப்படி நம்ம சேர்க்கல இது எல் மட்டும் வரும். அப்படி எல் வந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரெண்டையும் இந்த மாதிரி டேர்ன் பண்ணி செஞ்சிங்கன்னு சொன்னால் ப்ளஸ் வந்துடும். சில டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நடுத்துண்டு மட்டும் ஒரு மஞ்சளாக இருக்கலாம், அதே நேரத்தில் அல்லது இங்கே ஒரு மஞ்சள் இங்கே ஒரு மஞ்சள் இப்படி மாறி இருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் செய்ய வேண்டிய என்ன கேட்டால் வளமை போல் ஏதாவது உங்கள் எந்த பக்கத்தையாச்சும் உங்கள் பக்கம் வச்சுக்கொள்ளுங்க. ஏதாவது ஒரு பக்கத்தை வச்சுட்டு முன்துண்டை மட்டும் ஒரு கிறக்கிட்டு இந்த மாதிரி மேலே கீழே சைடில் செஞ்சுட்டு அந்த மாதிரி டேர்ன் பண்ணி விட்டால் நமக்கு அந்த எல் வந்துடும். எல் வந்து அடுத்த இயல்பாக இது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிட்டு எடுத்தோம்னு சொன்னால் அந்த ப்ளஸ் வந்துடும். இப்படி க்ரோஸ் வந்தால் மற்றது நம்ம செய்ய வேண்டியது இந்த துண்டுகள் இந்த மூளைகள் சரியாக இருக்குதா, இந்த மூளைகள் ஒவ்வொரு பக்கமும் சரியாக இருக்குதான்ட்டு அவதானிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூளை சரியாக இருக்குது, ஆனால் மற்ற 4 மூளைகளையும் பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு குழப்படைக்குரிய ஆக்களாக இருக்காங்க. இப்போ உதாரணமாக நம்ம இப்படி தான் இதை சுற்றி எடுத்து வச்சு பார்த்தாலும் இப்போ இப்படி வச்சு பார்த்தாலும் இந்த மூளை பிள்ளையாக இருக்குது பாருங்கள், நீளம் சிவப்போடு இருக்குது, ஆனால் இங்கே ஒரேஞ்ச் பச்சையோடு இருக்குது, சிவப்பில் இவரும் பிள்ளையாக இருக்கார், இவரும் பிள்ளையாக இருக்கார், இவரும் பிள்ளையாக இருக்கார். ஸோ நம்ம என்ன செய்கிறோம் என்றால் ஏதாவது சரியாக ஏதாவது மாட்டுதான்னு பார்க்குறதுக்காக செஞ்சு பார்த்தால் ஓகே இவர் செட் ஆகுறாரு, ஒரேஞ்சும் பச்சையும், ஆனால் இவர் பிள்ளை இவரும் பிள்ளை இவரும் பிள்ளை. இப்படி வந்துட்டால் நீங்கள் என்ன செய்யணும் என்று கேட்டால் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, எது பிழையான பக்கமோ அதை வலது கை பக்கம் இங்கே உதாரணமாக இவர் மட்டும் சரி இது ரெண்டும் பிள்ளை இப்படி வச்சுட்டு நல்லா பாருங்கள் மேலே கீழே சைடில் இங்கால 3 தரம் செஞ்சு அங்கால 3 தரம் சரி. இப்போ உதாரணமாக பாருங்கள் மேலே சைடில் கீழே சைடில் 1, மேலே சைடில் கீழே சைடில் 2, மேலே சைடில் கீழே சைடில் 3. அப்படியே வலது கையில் இதை மாற்றிட்டு இதுக்கு மாற்றணும், மேலே சைடில் கீழே சைடில் 1, மேலே சைடில் கீழே சைடில் 2, மேலே சைடில் கீழே சைடில் 3. இப்போ பார்த்தீங்கன்னா சிலது சரியாக வந்திருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இவர் சரியா அதே போல் இந்த பகுதியும் சரியாயிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா இவரும் சரியா ஒரேஞ்சும் நீளம் மஞ்சளும் பாருங்கள், இந்த துண்டு சரி இந்த துண்டு சரி. இப்போ இதுதான் பிள்ளையாக இருக்கு, ஏன் இது பச்சையும் சிவப்பும் சேர்ந்த மஞ்சள், ஆனால் இங்கே நீளம் சிவப்பும் சேர்ந்த மஞ்சள். உடனே இப்போ இவர் ரெண்டும் சரியானதை வலது கைப்பக்கம் வைக்கும், பிள்ளையானது வலது கைப்பக்கம் வச்சுட்டு பாருங்கள் 3 தரம் 1 2 3. இது அப்படியே மாற்றி 1 2 3. அதாவது இதில் இது சரியாக இருக்கணும்னா அந்த மூளையில் இருக்கான்னு பார்த்தா ஓகே. இப்போ பார்த்தா ஒரேஞ்சும் நீளமும் மஞ்சள், அப்போ இதுக்கு பொருத்தமானால் பாருங்கள் இந்த இது இங்கே இது அந்த மூளை சரி. இவரை பார்த்தாலும் நீளம் சிவப்பு மஞ்சள் இதுக்குரிய ஆள் தான், இதை பார்த்தாலும் இவர் இதுக்குரிய ஆள் தான், இவரை பார்த்தாலும் இவருக்குரிய ஆள் தான். உடனே என்ன செய்கிறோம்டா இதை மஞ்சளாக மாற்ற போகிறோம். இதை மஞ்சளாக மாற்றுறோம்டா உங்களோட இஷ்டம் போல். உடனே வெள்ளை மஞ்சள் தான் இங்கே நமக்கு மெயினானது. உடனே இப்படி வெள்ளையை மேல் எடுத்துட்டு இப்போ உதாரணமாக எங்கே மஞ்சள் பாருங்கள், இവിടുത്തെ மஞ்சள் வேணுமா இல்லை, ஆகவே மஞ்சள் இருக்கிற பக்கம் மட்டும் வலது கைக்கு ஃபஸ்ட்டு போய் இது மஞ்சள் வேணும். அப்படியே வெள்ளை இருந்த இடத்த இப்போ மஞ்சள் போயிட்டார், இப்போ இവിടുത്തെ ஒரு மஞ்சள் வேணும். அப்படியே வச்சுட்டு பாருங்கள் இதில் முக்கியமான ஒன்றுன்னு பாருங்கள், அப்படியே எங்கே வேணுமோ அதுதான் நம்மளோட வலது கை பக்கம் இருக்குது பாருங்கள். வச்சுட்டு இப்போ இதை வச்சு நான் செய்ய இயலாது, இது சரியாயிட்டு இல்லாத ஒன்றை வச்சுட்டு மேலே சைடில் கீழே சைடில் வந்துட்டா இல்லை, அப்போ வர மட்டும் செய்யுங்க. மேலே சைடில் கீழே சைடில் வரலை, மேலே சைடில் கீழே சைடில் வரலை, மேலே சைடில் கீழே சைடில். இப்போ பார்த்தா இந்த இது மஞ்சள் சரியாயிட்டு. பிறகு என்ன செய்ய போகிறோம்டா இவரை செய்யணும்டா அப்படி கிறுக்கக்கூடாது, இது முக்கியமான ஒரு தியரி. இதை கிறுக்கிறோம் அதே அசையாமல் இவரை தான் அந்த இடத்துக்கு கிறுக்கி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் இப்போ இடத்துக்கு மஞ்சள் வேணும், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், இன்னும் வரலை, மேலே சைடில் கீழே சைடில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படத்தையும் வந்துட்டு. ஸோ இப்போ ஃபைனலாக இதுக்கு மட்டும் பாருங்கள், இப்போ இப்படி கிறுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ஆளை மட்டும் இப்படத்துக்கு சரியாக எடுத்துகிட்டு பாருங்கள், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில், மேலே சைடில் கீழே சைடில். இப்போ பாருங்கள் கீழே மஞ்சள் ஃபுல்லாக ஆகிட்டு. ஸோ இப்போ நம்மளோட கைக்கேற்ற மாதிரி வர வெள்ளை பழையபடி கீழே எடுத்துருவோம். எடுத்தோம்னு சொன்னால் நம்மளோட இஷ்டம் போல் இதை செட் பண்ணுவோம். இப்போ உதாரணமாக பாருங்கள் எதுக்கு அதிகமாக இருக்குது, இப்போ பாருங்கள் இதெல்லாம் நம்ம அதுக்கிட்டமே எடுத்துருவோம். இப்போ இந்த பக்கம் சரியில்லே இருக்குது. இப்போ நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால் இதுதான் மாறணும். சில டைம் இது 4மே மாறி இருக்கும். 4மே மாறுது இப்போ செய்கிறத நம்ம 2 தரம் செய்ய வேண்டி வரும். இப்போ பாருங்கள் எது சரியான பக்கமோ, அதாவது நமக்கு பச்சை இப்போ வெள்ளை கீழே இருக்கணும், மஞ்சள் மேலே இருக்கணும், இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த பக்கத்தில் எது சரியாக இருக்குதோ அதை நம்மளை நோக்கி வைக்கணும். வெள்ளை கீழே இருக்கணும், மஞ்சள் மேலே இருக்கணும், சரியாக இருக்குது. இவர் நம்மளோட அந்த பக்கங்களை வாரல இவர் சரியாக அமைஞ்சதால் இவர் நம்மளோட பக்கம் வச்சுட்டு நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. மேலே சைடில் கீழே சைடில் ஒன்றுமே அசைச்சிடக்கூடாது. அப்புறம் அப்படி வலது கையால் பிடிச்சிட்டு இடது கையால் மேலே சைடில் கீழே சைடில்,
இப்படி வரும் ரெண்டாம். பிறகு இதே விஷயத்தை 5 தரம் இங்கால 5 அங்கால 5 தரம் செய்யணும். இப்போ பாருங்கள், மேலே சைடில் கீழே சைடில் 1, மேலே சைடில் கீழே சைடில் 2, மேலே சைடில் கீழே சைடில் 3, மேலே சைடில் கீழே சைடில் 4, மேலே சைடில் கீழே சைடில் 5. அதே போல் இடது கையால் மேலே சைடில் கீழே சைடில் 1, மேலே சைடில் கீழே சைடில் 2, மேலே சைடில் கீழே சைடில் 3, மேலே சைடில் கீழே சைடில் 4, மேலே சைடில் கீழே சைடில் 5. இப்போ ஏன் நான் இதை இந்த மாதிரி வர வச்சென்று சொன்னால், இப்படி சம்டைம் இதே மாதிரி வரும். அப்படியே நம்ம செஞ்சது மாற்றம் இல்லாமல் அப்படி வந்தால் நீங்கள் திரும்பவும் இதை செஞ்சே ஆகணும். அதாவது திரும்ப அதே வசனம் பாருங்கள், மேலே சைடில் கீழே சைடில் 1 அசைக்காமல் இடது கையால், மேலே சைடில் கீழே சைடில் 6. சில டைம் அது ஏற்கனவே அப்படியே வந்திருக்குமா, இப்போ வரலண்டா அப்படித்தான் திரும்ப 5 தரம் 1 2 3 4 5. இங்காலே அதே மாதிரி 5 1 2 3 4 5. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்யூப் சால்வ் ஆகிருக்கும். சில டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் எடுத்தால் ஒரு பக்கம் எல்லாம் சேர்ந்தே வந்துடும், மற்ற 3 பக்கம் சேராமல் இருக்கும். ஆனால் சில டைம்னா அதிகமாக உங்களுக்கு 4 பக்கங்களும் சேராமல் வரும். 4 பக்கங்களும் சேராமல் அந்த எந்த குழப்பமும் இல்லை. உங்களுக்கு எந்த பக்கம் பிடிச்சிருக்கோ, அதை வெள்ளைப்பவும் கீழே இருக்கணும், மஞ்சள் மேலே இருக்குது, ஏதாவது ஒரு பக்கம் உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த பக்கத்தை வச்சுட்டு, உதாரணமாக நீளத்தை நம்ம பக்கம் வச்சுட்டு அதே ஒரு மேலே கீழே சைடில் வலது கையால் உண்டு, அதை கிறுக்காமல் அப்படியே வச்சு இடது கையால் மேலே கீழே சைடில் உண்டு செஞ்சுட்டு பிறகு என்ன செய்ய போகிறீங்கன்னா இந்த பக்கம் 5 தடவை 1 2 3 4 5. அப்புறம் இந்த பக்கம் 5 தடவை 1 2 3 4 5. இப்போ செஞ்சுட்டு பார்த்தோம்ட்டு சொன்னால் அதாவது ஒரு பக்கம் நமக்கு சரியாக வந்து சேரும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே செஞ்ச போல் ஒரு பக்கம் சரியாக வந்தால் சரியான பக்கத்தை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னு சொன்னால் கிளியராக முடியும். உதாரணமாக பார்த்தால் 1 2 1 2 3 4 5 5. இப்போ பார்த்தால் முற்றுமுழுதாக இந்த க்யூப் முடிஞ்சிருக்கும். அப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் சரியாக செவிமடுத்து செய்தால் இந்த மாதிரி வந்துடும். இது குறைஞ்சதோ நீங்கள் ஒரு 40 செகண்டில் செய்யலாம். இதை நல்ல முறையில் வேகமாக செய்தால் இது உங்களுக்காக மெதுவாக செய்யப்பட்டு காட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சால்வ் பண்ண இயலும். இது உங்களோட சிந்தனை வளர்க்குறதுக்காகவும் உங்களோட மனவளர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடுகளில் கொண்டு வச்சு உங்களோட குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் இதை சொல்லிக் கொடுங்க, நீங்களும் செஞ்சு கொள்ளுங்க. இது பிள்ளையோட ஞாபக சக்தியிலேருந்து அவனை திட்டமிடக்கூடிய, அவனோட ஒழுங்குமுறையாக நடக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை அவனுக்குள்ளே உருவாக்கும். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த நல்ல விடயங்களை சொல்லிக்கொள்ளுங்கள். எங்களோட சேனலோட பெரிய நோக்கமே எல்லோரோட மனநிலையும் சரியான நிலைக்கு கொண்டு வரது தான். நன்றி.